ஹெல்த்தியான ஒரு இஞ்சி டீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியானது இன்டேக் பண்ணாதான் உடம்புக்கு நல்லது. ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். டீ தூள், சீனி, நாட்டு சக்கரை உங்களுக்கு பிடிக்கும்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, இஞ்சி, தண்ணி. நான் இந்த இதுக்கு ஒரு 5 பேர் இந்த டீயை குடிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா சூடாகட்டு. நான் அதுக்குள்ளே இந்த மிக்சியில் இஞ்சியை அரைச்சிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சூடாகிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ணுறேன், சீனி போட்டுக்கிறேன். ஒரு 4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சீனி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு டீ தூள் எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப போடக்கூடாது. டீ தூள் நம்மளுக்கு கொஞ்சம் கசந்துடும். அதனால இங்கே பாருங்கள், இந்த டீஸ்பூனுக்கு நான் இவ்வளோண்டு தான் எடுத்திருக்கேன். இதில் போட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இங்கே பாருங்கள், நான் இஞ்சியை மிக்சியில் இப்படி துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இதுதான் நல்லா சாறு இறங்கும். நம்மளுக்கு ஃபில்டர் பண்ணி குடிக்கும்போது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் இந்த டைமில் இந்த இஞ்சி சாறையும் இஞ்சி துருவனதையும் இதுக்குள்ளே போட்டுறேன். தேவையான அளவு உங்களுக்கு காட்டும், அதாவது நல்லா ஜாஸ்தியாக வேணும்னா நிறையா போட்டுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் கம்மி பண்ணி இதில் கொஞ்சம் போட்டு எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் போட்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பத்தலை, அதனால நான் திருப்பி போட்டுக்கிறேன். ஜாஸ்தி ஆயிடக்கூடாது இல்லையா? நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதித்து வந்த பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணி நம்மளுக்கு சூடு தாங்குற அளவுக்கு நம்ம குடித்தா போதும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இனிமேல் ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதுதான். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டீ, இஞ்சி டீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. பி சேஃப், ஸ்டே ஹோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.